ஹலோ நண்பா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, விபிஎன்னா என்னென்னு பார்க்க போகிறோம். வாட் இஸ் விபிஎன், விபிஎன்னா என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா கீழே இருக்கிற ரெகுலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணிட்டு ஆள் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, வாங்க விபிஎன்னா என்னென்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். விபிஎனோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னு கேட்டிங்கன்னா, விர்ச்சுவல் ப்ரைவேட் நெட்ஒர்க்குன்னு சொல்லுவோம். விபிஎனோட ஃபுல் ஃபார்ம். விபிஎன் ஃபஸ்ட்டு எதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு அதையும் நான் சொல்லித்தரேன். ஹலோ நண்பா, விபிஎன்னா என்னென்னு பார்க்கலாம். விபிஎன் எதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு அதையும் நான் சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்சது தான் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கேம் ஹேக்கிங் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. செகண்டு லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தேர்டு ஐபி அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதா இருக்குது. பார்த்தீங்கன்னா விபிஎனை வச்சு பண்ணாதே கிடையாது. விபிஎனை வச்சு எல்லாமே பண்ணலாம். பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச 3 விபிஎனை பற்றி நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம மூணாவதாக பார்க்க போகிற விபிஎன் பார்த்தீங்கன்னா டர்போ விபிஎன் லைட்டை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நண்பா, நம்ம டர்போ விபிஎனோட லைட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த விபிஎன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சைடில் ஒரு எர்த் மார்க் மாரி இருக்குல்ல, அதை கிளிக் கொடுத்துக்குங்க. அந்த கிளிக் கொடுத்துட்டு எதனா ஒரு ஸ்டேட்டை இதில் கிளிக் பண்ணிக்கோங்க. அதிகமாக பெய்டாக இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக விபிஎன் கனெக்ட் ஆகிடும். இப்போ இந்த விபிஎன் எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு நான் கொஞ்சம் இப்போ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இந்த விபிஎன் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்தியன் கண்ட்ரியில் இருக்கோம். அதாவது நம்ம இந்தியாவில் எதனா ஒரு வெப்சைட் பிளாக் ஆகிடுச்சுன்னா அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதை டவுன்லோட் பண்ண முடியாது அந்த வெப்சைட்லேருந்து ஃபைலை. இதே நம்ம யூஎஸில் ஒர்க் ஆகலாம் அந்த வெப்சைட்டை நம்ம இந்த விபிஎனை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்தே ஈஸியாக ஃபைல்ஸில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா வேறு லெவல்னு சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா விபிஎன் கனெக்ட் ஆகிடுச்சு. ஃபைல்ஸ் நீங்கள் எதனா ஓடாத வெப்சைட் எதனா இந்தியாவில் வச்சுருந்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இது 100% ஒர்க் ஆகும். சரி, நெக்ஸ்ட் விபிஎனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பா, செகண்டாக பார்க்க போகிற விபிஎன் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆர்பாட் விபிஎன். இந்த விபிஎன் பார்த்தீங்கன்னா வேறு லெவல்னு சொல்லலாம். இது விபிஎன் மூலம் இல்லை, டார் ப்ரௌசர் மாரி இதுவும். இது எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா ஐபி அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நண்பா, ஆர்பாட் ஆப்பை பற்றி நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுக்குறேன். அந்த ஆர்பாட் ஆப்பை போய் டவுன்லோட் பண்ணிக்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். டன் கிளிக் பண்ணிவிடுங்க. விபிஎன் மோடுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை எனபிள் பண்ணிவிடுங்க. விபிஎன் மோடை எனபிள் பண்ணோடனே பர்மிஷன் கேட்கும். ஆல்வேஸ் அலோன் கிளிக் பண்ணிவிடுங்க. ஆல்வேஸ் அலோன் கிளிக் பண்ணோன்னே இங்கே பாருங்கள் விபிஎன் கொஞ்சம் நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக குளோபில் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். குளோபில் இருந்ததுன்னா உங்களுடைய ஐபி அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டுக்கும் உங்கள் மொபைலை ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு பார்க்கக்குள்ள ஐபி அட்ரஸ் மாறிக்கிட்டே இருக்கும். அதுமாரி ஷாம ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் எந்த நாட்டுக்கு வேணால் போய்ட்டு வரலாம். அதர் கண்ட்ரிஸ்க்கு போகலாம். அதாவது யூஎஸ்ஏ, பிரேசில் எல்லா சர்வருக்குமே நீங்கள் ஈஸியாக போய்ட்டு வரலாம். நீங்கள் இப்போ எதனா ஒரு கேம்ஸ் விளாட்றனா கூட, இப்போ பப்ஜி, கால் ஆஃப் டியூட்டி, ஃப்ரீ ஃபயர் எதனா ஒரு கேம் பேன் ஆகிடுச்சுன்னா கூட அதர் சர்வரில் ஒர்க் ஆகும். அந்த சர்வரில் இந்த விபிஎனை கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதர் சர்வரில் போய் விளையாடலாம். வேறு லெவல்னு சொல்லலாம். அதுக்கு மட்டும் இல்லை, இது எல்லாத்துக்குமே தேவைப்படும். இந்த விபிஎன் பார்த்தீங்கன்னா டார் ப்ரௌசர் மாதிரி இது வேறு லெவல்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் விபிஎனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நெக்ஸ்ட் விபிஎன் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்பர் 1. இது ஏன் நம்பர் 1 கொடுக்குறேன்ட்டு நான் கடைசியாக சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா பவர் விபிஎன் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் சொல்லலாம். அதர் கண்ட்ரி லொக்கேஷன் மட்டும்தான் இதில் சேஞ்ச் பண்ண முடியும். சரி, வாங்க இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். நண்பா, பவர் விபிஎன் ஓப்பன் பண்ணிக்க. லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. 3 ஆப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஆட் வரும். ஆடை க்ளோஸ் பண்ணிக்க. இன்டர்நெட் ஆனில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரேட் ஆஸ்ன்னு கேட்கும். நீங்கள் க்ளோஸ் கொடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா ரிலீஜன் இருக்குல்ல, ரிலீஜன் அந்த இடத்துல யுனைடெட் ஸ்டேட்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்டும் வரும். பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரியும் அதர் கண்ட்ரி எல்லாமே வரும். இங்கே பாருங்கள் எல்லாமே வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, ரஷ்யா, ஜப்பான், பிரேசில். அதிகமாக பார்த்தீங்கன்னா பிரேசில் சர்வரில் தான் அதிகமாக அப்டேட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அதான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த சர்வருக்கு வேணால் போயிருக்கலாம். நீங்கள் கனடா, இந்தியா, சுவிட்சர்லாந்து, மெக்சிகோ ஏன்னா எல்லா சர்வருமே பார்த்தீங்கன்னா இமேஜ் கொடுத்து போட்டுருக்காங்க. அந்த ஆர்பாட் ஆப்பில் பார்த்தீங்கன்னா இமேஜஸ் எதுவுமே கொடுக்கல. இந்த ஆப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்குது, புரிகிற மாதிரி இருக்குது. இப்போ பிரேசில் சர்வர் கிளிக் பண்ணிட்டு கீழே பவர் ஆப்ஷன் மாதிரி இருக்குல்ல, இதை ஒரு கிளிக் கொடுத்தீங்கன்னா போதும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விபிஎன் ஈஸ் ஆக்டிவேட்னு காட்டுறோம். இப்போ பாருங்கள் விபிஎன் கொஞ்சமாக லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நான் மேலே கூட இழுத்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஆடு வரும். இந்த தெண்டமாக ஆடு வரத்தை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த பார்த்தீங்கன்னா ஏன் ஆடு வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட் காரணம் அப்படி தான் பண்ணியிருப்பானுவ. பார்த்தீங்கன்னா ஆடை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மேலே இப்போ இழுங்க. பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்க்ரீன் ரெக்கார்டர் இது. பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா விபிஎன் கனெக்டட், விபிஎன் இஸ் ஆக்டிவேட், டிஸ்கனெக்டட், பாஸ் விபிஎன் இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும். பார்த்தீங்கன்னா விபிஎன் பார்த்தீங்கன்னா 100% கனெக்ட் ஆச்சு. இந்த விபிஎன் பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ நண்பா வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.